மேம் சொல்லுமா. பேஷண்ட் பேர் நதியா மேம். ஈரோட்லேருந்து கால் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வயசு 30ங்க மேம். அவங்களுக்கு வந்து சளி தொந்தரவு இருக்குங்களா மேம். ரன்னிங் ரோஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மேம். காலையில் தூங்கி எழுந்திரிச்சு தண்ணியில் கை வச்சா கண்டினியூஸாக தும்மல் வந்துகிட்டே இருக்குங்களா மேம். இந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு 2 வருஷமாகவே இருக்குங்களா மேம். சம்மரில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மற்ற எப்பயுமே வந்து சளி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேம். நம்ம வீடியோஸ் பார்த்துருக்காங்க மேம். பார்த்துட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க மேம். அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க மேம். கண்டிப்பாக பண்ணலாமா. அதாவது கண்டினியூஸாக அவங்களுக்கு சளி இருந்துகிட்டே இருக்குது. மார்னிங் எந்திரிச்சா தும்மல், முதல் வேலை ஒரு 10 தும்மல் போடுறேன். ரன்னிங் நோஸ் இருந்துகிட்டே இருக்குது, தண்ணியாக இருக்குது, தனியாக கொட்டுது. இந்த மாதிரி சிரமங்களில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இது கண்டினியூஸாக இருக்குது அல்லது அப்பப்போ தான் பாதிச்சிட்ருக்கு. வந்தால் அந்த சளி பிடிச்சா ரொம்ப சிவியராக இருக்குது. இப்படி நீங்கள் சிரமத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை ஏன் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இதுவும் ஒரு சிம்டம்னு உங்களுக்கு தெரியுமா? இது வியாதி இல்லை, இது ஒரு சிம்டம்னு உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக இந்த சிம்டமோட காரணம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொறுமையாக முழுசாக இந்த பதிவை பாருங்க. இந்த கண்டிஷன் வந்து ரீனைட்டிஸ்னு சொல்லுவாங்க. கண்டினியூஸாக தும்மல் வர்றது, காலையில் எந்திரிச்சா 10 தும்மல் போடுறது, நடுராத்திரியில் எந்திரிச்சு தும்மிட்டு இருக்கிறது, டே டைமில் எப்போ தும்மல் வருதுன்னே தெரியாது, அடுக்கு தும்மல் வந்துகிட்டே இருக்கிறது, ஈஸியாக ஒரு டஸ்ட்டு ஒரு புகையோ பட்டால் உடனே சளி பிடிச்சிக்கிறது, குளிர்ச்சி எதுவுமே சேர்த்திக்க முடியாதுன்னு ஃபீல் பண்ணுறது. இந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ் எல்லாமே உங்கள் பாடி, நம்ம என்ன நினைக்கிறோம், அது நுரையீரல் சார்ந்த பிரச்சனைன்னு தானே நினைக்கிறோம். அது உண்மைதாங்க. ஆனால் சிகிச்சையை நம்ம என்ன செய்வோம், நுரையீரல் பிரச்சனை, நுரையீரலுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சரியாயிடும்னு நீங்கள் எடுத்துகிட்ருக்கிற சிகிச்சைகள் உங்கள் நுரையீரலுக்கானதாக இருந்துகிட்ருக்கும். ஏன் பின்ன சரியாக மாட்டேங்குது? ஏன் அந்த பிரச்சனையோடவே நம்ம இவ்வளோ வருஷம் போராடிட்டுருக்கோம்னு யோசிச்சிருக்கீங்களா? பிரச்சனை பாதிப்பை வெளிப்படுத்துகிற விஷயம் உங்கள் நுரையீரல். ஆனால் அதோட ரூட் காஸ் எங்கே இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்காதது தான் நம்ம பண்ணிகிட்ருக்கிற தப்பு. இப்போ இந்த பிரச்சனை, அதாவது உங்களோட நான் சொன்ன பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய சிச்சுவேஷனில் கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க. என்ன மாதிரி? மலக்குடல் சார்ந்த பிரச்சனை, மோஷன் சிரமம் 100% இருக்கும். மோஷன் கான்ஸ்டிபேஷன் இருக்கும், 2-3 தடவைக்கு மேலே மோஷன் போவீங்க. எந்திரிச்சு 2 மணி 3 மணிக்கு எந்திரிச்சாலும் மோஷன் வர மாதிரி இருக்கும். விடிய காலையில், மார்னிங் அண்டு மத்தியானம், நைட்டுன்னு டைம் இல்லாமல் மோஷன் போயிட்டுருப்பீங்க. மோஷன் ஒரு தடவை தான் போகுது டாக்டர், ஆனால் முழுசாக போன மாதிரி இல்லை, கேஸ் நிறையா ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி சிரமங்கள், அடிவயிறு சம்மந்தமான ஹீட்டும் இருக்கும். ஸோ இதில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பொருந்தி வரும். வாட்ச் பண்ணி பாருங்கள். மலக்குடலை ட்ரீட் பண்ணால் மட்டும்தான் உங்கள் கண்டிஷன் நார்மல் ஆகும். அக்குபஞ்சர் சிறந்த தீர்வு.